हाई स्टूडेंट्स नम इन वीडियो इंटग्रेशन स्पेशल फॉर्म पाकपर इंटग्रेशन ईपर एक्स अब टर्म एफ ऑफ एक्सुम एफ डैश ऑफ एक्सुम अडिशन नम डायरेक्टा ईपर एक्स एफ ऑफ एक्स अब सो सब एक्सापल मूलम इत वो क्लियर बुरीजकल एफ ऑफ एक्स फंक्शन एफ डैश ऑफ एक्स डिफ्रेंशिएशन वैल्यू और फंक्शन डिफ्रेंशिएशन अडिशन इप्ली अडिशन ई पार एक्स मल्टिपल वो इंटग्रेट पड़ना इन फार्मूला नाम अप्ले पड़ मुड़ी इो एक्साम्पल्स पाकला इवैल्यूएट द फॉलोइंग पारेंगे इंटग्रेशन ऑफ ई पार लॉग एक्स प्लस वन बाय एक्स अब कुत्तरुक्कांगा क्वेश्चन सो इत क्वेश्चनो लॉग एक्सुम वन बाय एक्सुम नम कट क्वेश्चन सो नाम एल एफ ऑफ एक्स इज ईक्वल टू लॉग एक्सा एफ डैश ऑफ एक्स वो कंपा वन बै एक्स लॉग एक्स और डिफ्रेंशिएशन वन बै एक्स सो एफ ऑफ एक्सुम एफ डैश ऑफ एक्सुम अडिशन नम्बा कंपा चल मुझे इंटग्रेशन ऑफ ईपर एक्स लॉग एक्स प्लस वन बै एक्स अब क्वेश्चनो आंसर नम्बर डेरेक्टा एलना ईपर एक्स इंडी एफ ऑफ एक्सन पांग लॉग एक्स एफ ऑफ एक्स अगले लॉग एक्सन प्लस सीन पट्टा नम्बर करेक्टान आंसर इतना उम्मीद क्वेश्चन ईपर एक्स वो एक्स स्क्वायर्ड टू एक्सोलिया अब एफ ऑफ एक्स वो नम एक्स स्क्वायर्ड अब एटोना नम्बर एफ डैश ऑफ एक्स डेरिवेटिव ऑफ एक्स स्क्वायर्ड वो कंपा टू एक्स एफ ऑफ एक्सा इत कंपा एफ डैश ऑफ एक्सा पाता अब क्वेश्चन पैटर्न वे ईपर एक्स टर्म और टर्म एफ ऑफ एक्स इन टर्म वो डेरिवेटिव इवंक नम्बर वो इंटग्रेट पड़ी डेरेक्टा ईपर एक्सेंट एफ ऑफ एक्स अब एल्डर रूल नाम इनकी पाको क्वेश्चनो आंसर पांगों ईपर एक्स वंल एफ ऑफ एक्स एक्सकोडें कंपा एक्सकोडी प्लस सीन पट्टा नम्बर फाइनल आंसर ईपर एक्स वन बै एक्सुम माइनस वन बै एक्सकोडू आना एफ ऑफ एक्सु एफ डैश ऑफ एक्सुम अडिशन इतकूँ अडिशन एपड़ी पांग क्वेश्चन एफ ऑफ एक्स वो नम वन बै एक्स अब वन बै एक्स अब एक्स पार माइनस वन अर्थिया एफ डैश ऑफ एक्स वो कंपा एक्स पार वो नम नार्मला डिफ्रेंशिएट पड़ो अब एन इंटू एक्स पवर एन माइनस वन अब एलिया माइनस वन माइनस वन एक्स पार माइनस वन अब माइनस वन पार एक्स पवर माइनस टू माइनस वन आड पड़ना एक्स पार माइनस टू कीले प्लस माइनस वन बै एक्स स्क्वायर्ड अगर एफ डैश ऑफ एक्स एफ ऑफ एक्सो वैल्यू वन बै एक्सा एफ डैश ऑफ एक्सो वैल्यू वह माइनस वन बै एक्स स्क्वायर अगर करेक्टा कुत्तरुक्कांगा एफ ऑफ एक्स एफ डैश ऑफ एक्स डेरिवेटिव अब पाती नम्बर डायरेक्टा एलिए नम्बर आंसर ईपर एक्स एफ ऑफ एक्स एलना अब ईपर एक्स एलि इोड एफ ऑफ एक्स वो वन बै एक्सा इं वन बै एक्स पकत प्लस सी पटाले अगर करेक्ट आंसर नेक्स्ट टाइप पारें इतमी क्वेश्चन एक्स माइनस थ्री बै एक्स माइनस वो होल क्यूब ईपर एक्स एपी सालव पड़े पाक की एक्स माइनस वन न्यूमरेटर माइनस वन को नम ट्रे पड़ो सो मोदे ए माइनस थ्री अब माइनस थ्री कूड़े माइनस थ्री सो माइनस वन को माइनस वन पटको माइनस वन पे नंबर पटा माइनस थ्री वो अब माइनस वन माइनस टू आड पड़े नमुके माइनस थ्री कल क्वेश्चन एक्स माइनस वन माइनस टू अब प्रिचिक्ला डिनामेटर एक्स माइनस वन होल क्यूब ईपर एक्स वो मल्टिप्लिकेशन ईपर एक्स मल्टिप्लिकेशन नाम अट्टन को ट्रे पड़ो क्वेश्चन एक्स माइनस वन और टर्म माइनस टू इन टर्म प्रिचे रे डिनामेटर एना डिनामेटर वो एल्में कामन अब इप्ली नम्ला एलो इप्ली एलिको इंटू ईपर एक्स वो इंकन सो इपी वाच क्वेश्चन मेल एक्स माइनस वन की एक्स माइनस वन होल क्यूब और एक्स माइनस वन कैनसल रिमेनिंग और एक्स माइनस वन होल स्क्वायर माइनस टू बाय एक्स माइनस वन होल क्यूब कैपिटा ईपर एक्स डीएक्स सो क्वेश्चन और टर्म एफ ऑफ एक्सा इन टर्म एफ डैश ऑफ एक्सा नम्बर सम वो नम कम्प्लीट पड़ा सो नम्बर क्वेश्चन f of x वो नम्बर वन बै एक्स माइनस वन होल स्क्वायर अब
ஸோ இவங்களோட டெரிவேட்டிவை கண்டுபிடிக்கணும். அதாவது எஃப் ஆஃப் எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு இந்த பிளஸ் டூ மேலே எடுத்துகிட்டு போனீங்கன்னா மைனஸ் டூ ஆகும் இல்லையா. அப்போ எக்ஸ் மைனஸ் ஒன் த ஹோல் பவர் மைனஸ் டூன்றது தான் டேர்ம். அப்போ இவங்களோட டெரிவேட்டிவ் என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸ், எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸ் வந்து என் இன்ட்டு எக்ஸ் பவர் என் மைனஸ் ஒன், என் இன்ட்டு எக்ஸ் பவர் என் மைனஸ் ஒன், மைனஸ் டூ மைனஸ் ஒன் வரும். அப்படி பார்த்தா மைனஸ் டூ எக்ஸ் மைனஸ் ஒன் த ஹோல் பவர் மைனஸ் த்ரீ, மைனஸ் த்ரீயை பிளஸ் த்ரீயை மாற்றுறதுக்காக அதை டினாமினேட்டருக்கு கொண்டு வந்துக்கலாம். அப்போ இப்படி கிடைக்குது. இந்த டேர்ம் தான் இங்கே செகண்டில் இருக்கு பாருங்க, மைனஸ் டூ பை எக்ஸ் மைனஸ் ஒன் த ஹோல் கியூப். அப்போ இதை நம்ம எஃப் ஆஃப் எக்ஸ்னு எடுத்தால் இது கண்டிப்பாக நம்மளோட எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸ் தான். அப்போ கொடுத்துருக்க க்வெஸ்சன் என்ன பேட்டர்னில் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு எஃப் ஆஃப் எக்ஸ் இருக்குது, அது கூட எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸ் வந்து அடிஷனில் இருக்குது, ஒரு இ பார் எக்ஸ் மல்டிப்பிளில் இருக்குது. ஸோ இப்படி இருந்தால் இவங்களை நம்ம டைரெக்டாக இ பார் எக்ஸ் இன்ட்டு எஃப் ஆஃப் எக்ஸ் அப்படின்னு எழுதிக்கலாம். இந்த பேட்டர்ன் தான் நம்ம இன்றைக்கி பார்த்துட்ருக்கோம். ஸோ இதுபடி பார்த்தா நம்மளோட ஆன்சர் இ பார் எக்ஸ் இன்ட்டு எஃப் ஆஃப் எக்ஸ்க்கு பதிலாக நம்மளுக்கு வந்திருக்க டேர்ம் வந்து ஒன் பை எக்ஸ் மைனஸ் ஒன் த ஹோல் ஸ்கொயர்டு எழுதிட்டு பக்கத்தில் ப்ளஸ் சி அப்படின்னு போட்டோன்னா அதுதான் நம்மளோட ஃபைனல் ஆன்சர். உங்களோட ஃபைனல் ஆன்சர் நீங்கள் இப்படி தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். இந்த டைப்பை பாருங்களேன், இ ஆஃப் எக்ஸ்ன்னு இல்லாமல் இ பவர் டூ எக்ஸ் அப்படின்னு இருக்குது க்வெஸ்சனில். இப்போ இவங்களை எப்படி கன்வெர்ட் பண்ணுறதுன்னு பாருங்களேன். இப்போ இ பவர் டூ எக்ஸ் இங்கே இருக்குது, கீழே டூ எக்ஸ் மைனஸ் த்ரீ, இங்கே டூ எக்ஸ் மைனஸ் ஃபைவ் அப்படின்னு க்வெஸ்சனில் கொடுத்துருக்காங்களா. இதை முதல்ல இங்கே டூ எக்ஸ் மைனஸ் ஃபைவ் அப்படின்றத இந்த டூ எக்ஸ் மைனஸ் த்ரீ அப்படின்னு கொண்டு வரணும் நம்ம. அப்போ இந்த மைனஸ் ஃபைவை மைனஸ் த்ரீயாக மாற்றணும். அப்போ மைனஸ் ஃபைவ் அப்படின்ற டேர்ம் மைனஸ் த்ரீன்னு எழுதணும் அப்படின்னா அது கூட ஒரு மைனஸ் டூ ஆட் பண்ணணும். ஏன்னா மைனஸ் த்ரீயும் மைனஸ் டூவும் தான் மைனஸ் ஃபைவ் ஆகும் இல்லையா. அதனால இது இன்டகிரேஷன் ஆஃப் டூ எக்ஸ் மைனஸ் ஃபைவ் அப்படின்றத மைனஸ் த்ரீன்னும் மைனஸ் டூ அப்படின்னும் நம்ம பிரிச்சுக்கலாம். ஸோ இதை வந்து ரெண்டு டேர்மாக பாருங்கள், இவங்களுக்கு கீழே ஒரு தடவை டினாமினேட்டர், இவங்களுக்கு கீழே ஒரு தடவை டினாமினேட்டர் எழுதிக்கலாம். ஸோ டூ எக்ஸ் மைனஸ் த்ரீ த ஹோல் பவர் த்ரீ, இங்கேயும் டூ எக்ஸ் மைனஸ் த்ரீ த ஹோல் பவர் த்ரீன்னு எழுதிக்கலாம். வெளியில் இருக்க இ பார் டூ எக்ஸ் அப்படியே வச்சுக்கோங்க, ஏன்னா உள்ள ஃபுல்லாக சிம்பிளிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை எடுத்துக்கலாம். இங்கே வந்து கேன்சல் பண்ண போகிறோம், ஒரு டூ எக்ஸ் மைனஸ் த்ரீயும் ஒரு டூ எக்ஸ் மைனஸ் த்ரீயும் கேன்சல் ஆகிடுச்சுன்னா ரிமைனிங் கீழே டூ எக்ஸ் மைனஸ் த்ரீ டூ டைம்ஸ் இருக்கும். ஏன்னா இங்கே கியூப் இருந்தது, ஒரு டைம் வந்து இது என்ன ஆயிடுச்சு, கேன்சல் ஆகிடுச்சு. அதே மாதிரி மைனஸ் டூ பை டூ எக்ஸ் மைனஸ் த்ரீ த ஹோல் பவர் த்ரீ அப்படியே இருக்குது. இங்கே இருக்க இ பார் டூ எக்ஸ் வந்து ரெண்டு பேருக்குமே எடுத்துக்கோங்க. அப்போ இங்கே ஒரு தடவை இ பார் டூ எக்ஸ் வரும், இங்கே ஒரு தடவை இ பார் 2x நமக்கு கிடைக்கும். ஸோ இப்படி எடுத்துட்டோமா. ஸோ இது வந்து ஃபஸ்ட் இது வந்து ரெண்டு ஃபங்க்ஷனாக பிரிக்க போகிறோம். ஏன்னா இங்கே 2x இருக்கிறதுனால நம்ம டைரெக்டாக எஃப் ஆஃப் எக்ஸ் எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது இல்லையா. அதனால இதை தனி ஃபங்க்ஷனாகவும் இதை தனி ஃபங்க்ஷனாகவும் எடுத்துக்க போகிறோம். இவங்கள தனி ஃபங்க்ஷனாக எடுத்துக்கும்போது ரெண்டு டிஃப்ரெண்ட் ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது, ஒன்று அல்ஜிப்ரா, இன்னொன்று வந்து எக்ஸ்பொனன்ஷியல் ஃபங்க்ஷன். இன்டெகிரேட்டிங் பை பார்ட்ஸ் தான் நம்ம இவங்கள சால்வ் பண்ணோம். ஸோ இவங்களை இன்டெகிரேட்டிங் பை பார்ட்ஸ் பண்ணுங்கள், இதை அப்படியே வந்து ஹோல்ட் பண்ணிக்கோங்களேன், ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். இது நம்மளோட ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷன், இது நம்மளோட ரெண்டாவது ஃபங்க்ஷன். இன்டெகிரேட்டிங் பை பார்ட்ஸ் வீடியோ பார்க்காத ஸ்டூடெண்ட் அது பார்த்துக்கோங்க, அது இந்த வீடியோட என் ஸ்க்ரீனில் கிடைக்கும். ஸோ இதோட ஃபார்முலா என்ன அப்படின்னா, ஸோ ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷன் எடுத்து அப்படியே எழுதிடணும். ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷன் என்னது, ஒன் பை டூ எக்ஸ் மைனஸ் த்ரீ த ஹோல் ஸ்கொயர் அப்படியே எழுதிட்டு ரெண்டாவது ஃபங்க்ஷனை இன்டெகிரேட் பண்ணி எழுதணும். இ பார் டூ எக்ஸை இன்டெகிரேட் பண்ணால் இ பார் டூ எக்ஸ் பை டூ கிடைக்கும். மைனஸ் போட்டு இன்டெகிரேஷன் சைன் போட்டு ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷனை டிஃப்ரென்ஷியேட் பண்ணி எழுதணும். ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷன் பார்க்க எப்படி இருக்குது, எஃப் ஆஃப் எக்ஸ் மாதிரி இருக்குது. அதாவது எஃப் ஆஃப் எக்ஸ்னா ஐ மீன் ஒன் பை எக்ஸ் ஸ்கொயர்ட் மாதிரி இருக்குது. ஒன் பை எக்ஸ்கொயர்ட ஒன் பை எக்ஸ் ஸ்கொயரோட டிஃப்ரென்ஷியேஷன் என்ன, மைனஸ் டூ பை எக்ஸ் கியூப் அப்படின்றது தான் ஒன் பை எக்ஸ் ஸ்கொயரோட டிஃப்ரென்ஷியேஷன் வேல்யூ. இதை பார்க்க ஒன் பை எக்ஸ் ஸ்கொயர்ட் மாதிரி இருக்க எங்களோட டிஃப்ரென்ஷியேஷன் அப்போ மைனஸ் டூ பை டூ எக்ஸ் மைனஸ் த்ரீ த ஹோல் பவர் த்ரீ அப்படின்னு எழுதிக்கலாம். இப்படி தான் நம்ம டிஃப்ரென்ஷியேஷன் வேல்யூ போடணும். அதுக்கப்புறம் இங்கே டூ எக்ஸ் ஒரு டிஃப்ரென்ஷியேஷன் ஒரு டூவும் நமக்கு கிடைக்கும். ஸோ டிஃப்ரென்ஷியேஷன் ஆஃப் ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷன் போட்டாச்சு, அதுக்கப்புறம் இன்டெகிரேஷன் ஆஃப் த செகண்ட் ஃபங்க்ஷன். செகண்ட் ஃபங்க்ஷனோட இன்டெகிரேஷன் வேல்யூ பார்த்தீங்கன்னா இ பவர் டூ எக்ஸ் பை டூ, நம்ம டைரெக்டாக அதோட இன்டெகிரேஷன் வேல்யூவை எழுதிக்கலாம். ஸோ முடிச்சிட்டோம். இங்கே வந்து ஆல்ரெடி நம்மக்கிட்ட ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, அந்த ஃபங்க்ஷனோட வேல்யூ எடுத்து அப்படியே எழுதிக்கோங்க. இந்த ரெண்டாவது ஃபங்க்ஷன் இங்கே இருந்தது டூ இன்ட்டு இ பவர் டூ எக்ஸ் டிவைடட் பை 2x மைனஸ் த்ரீ த ஹோல் பவர் த்ரீ dx அப்படின்னு இருக்கா. இங்கே பாருங்களேன், இந்த 2 இந்த 2 இங்கே கேன்சல் ஆகிடுச்சு. இப்போ இந்த ரெண்டு டேர்மும் பாருங்கள் ஒரே மாதிரி தான் இருக்கும். இங்கே இங்கே மைனஸ் இருக்கு, இந்த மைனஸை வெளில எடுத்துகிட்டு வந்தால் இந்த மைனஸ் கண்டிப்பாக என்னவாகிடும், ப்ளஸ் ஆகிடும். இவங்க ரெண்டு டேர்ம்ஸ்லேயும் சேம் டேர்ம்ஸ் தான் இருக்காங்க. இந்த மைனஸை வெளில எடுத்துகிட்டு வந்தால் ப்ளஸ், இங்கே 2 ஒரு e பார் 2x இருக்குது, டினாமினேட்டரில் ஒரு 2x மைனஸ் த்ரீ த ஹோல் கியூப் இருக்குது, வெளியே ஒரு இன்டெகிரேஷன் சைன் இருக்குது. அதே மாதிரி இங்கே மைனஸ் ஆஃப் 2 இன்ட்டு இ பவர் 2x பை
2x minus 3 the whole cube dx இருக்கு ஒரே டம் ஒன்னு பிளஸ்லயே ஒன்னு மைனஸ்லயே தான் கிடைக்கும் அது கண்டிப்பா என்ன ஆயிடும் கேன்சல் ஆயிடும் அப்படி பார்த்தா இந்த ஃபர்ஸ்ட் டம்ல இருக்கிறது தான் நம்மளோட ஆன்சரா இருக்கும் e பவர் 2x by 2 into 2x minus 3 the whole square கிடைக்குது இல்லையா அதுதான் நம்மளோட ஃபைனல் ஆன்சர் அது மட்டும் நம்ம எடுத்து எழுதிட்டாலே போதும் நம்மளோட ஆன்சர் முடிஞ்சிருச்சு அப்ப e பவர் 2x by 2 into 2x minus 3 the whole square plus c அப்படின்னு எழுதுனா அதுதான் நம்மளோட ஃபைனல் ஆன்சர் வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் போடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் சேனல் ஃபார் மோர் வீடியோஸ்